அந்த அம்மா லாஸ்ட் வீக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஃபோன் பண்ணாங்க. அப்போது ஹாஸ்பிட்டல் போனால் அவன் ஒன்றா சொல்லிடுவான், பிரதர் நீங்கள் ஜோம் பண்ணுங்க இல்லையாம்மா, வாங்கம்மா மேலே வாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க. ஆனால் ஜெபம் பண்ண பிறகு அவங்க ஆஸ்பத்திரிக்கே போகலை. ஆமென். அந்த சாட்சியை சொல்லுங்க, அது பிறகு இந்த சாட்சியை வருவோம் நம்ம. எனக்கு ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எங்கள் பசங்க வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை, நான் போக மாட்டேன், எனக்கு சரியாயிடும் அப்படின்னு. அப்போ தான் பிரதருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு அவர் பண்ணாரு. அன்னைக்கு நைட்டே சுகம் கிடைச்சிது எனக்கு. அந்த அன்னைக்கு இன்னைக்கு வரைக்குமே எனக்கு அந்த மூச்சு வாங்க இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியும் தான். நம்ம ஜெபம் பண்ணும் போதே கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டதை நான் பார்த்தேன். அன்னையிலிருந்து அப்படியே கர்த்தர் என்ன செய்தார், அவர் நல்ல ஒரு விடுதலையை கொடுத்து